எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனல் நேம் வந்து அருள்தாஸ் வுட் ஒர்க்கை பற்றி பார்க்க போகிறோம்னா வுட் அண்ட் ஜாயிண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வுட் அண்ட் ஜாயிண்ட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ஜாயிண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆண் காடி பெண் காடி இது ரெண்டுத்தையும் வந்து கம்பைன் பண்ணி ஒரு துண்டு துண்டு வுட்டை வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு பெரிய பலகை ஆக போகிறோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்க என்னென்னு பார்த்தீங்கன்னா வுட்டு அது மேல் டிசைன் போட்ட வுட்டு அது ஃபீமேல் டிசைன், அதாவது ஆண்காடி டிசைனும் பெண்காடி டிசைனும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபெவிகாலு, அதுக்கு வந்து கிளாம்ப்பு. ஆக்சுவலாக கிளாம்பில் வந்து ஓல்டு மாடல் கிளாம்ப் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்காடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெண்காடி வந்து பார்த்தீங்கன்னா கம்பைன் பண்ண முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்காடி. ஆண்காடி வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்கும். பெண்காடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்ல வந்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெண்காடி போட்ட வுட்டை எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்காடி பெண்காடி இருக்கும் தெரியுமா, அந்த வுட் எடுத்துனா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் வுட் வந்து ஒர்க் ஆகிடும். ஃபெவிகால் போட்டு முடித்தோடனே என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த வுட் இருக்குது தெரியுமா பக்கம் டைட் பண்ணோம். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்க கேப்ஸ் எல்லாமே தாங்க. மறக்காமல் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி